ஒரு பச்சை மிளகாய் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இங்கே ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நம்ம பச்சை மிளகா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. அதை இது மாதிரி ரஃப்பாக சாப் பண்ணிக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் மந்த்ரா கடலை எண்ணெய். அந்த எண்ணெய் சூடானோன்னே நீங்கள் சாப் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாவை கொட்டிடுங்க. இதை இல்லாத குண்டு மிளகா ஒரு 10 நம்பர், காஞ்ச மிளகா அண்ட் பச்சை மிளகா பியூட்டிஃபுல்லாக ரோஸ்ட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இவனுங்களை ஆயிலேருந்து வெளியே எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுங்க. ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். இங்கே நம்ம மிளகா வறுக்கிறதுக்கு ஒரு எண்ணெய் வச்சுருந்தோம் இல்லையா, இன்னும் கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் போட்டு அது சூடாகட்டும். இந்த ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு கத்து கருவேப்பிலை, ஃபுல் பெருங்காயத்தூள் கிளறி விட்டுட்டு இந்த பேஸ்ட் இருக்குல்ல, தேவையான கல்லுப்பு. இந்த 25 கிராம்ஸ் புளியில் எவ்வளோ பியூரி வருதோ அவ்வளோ பியூரி இதில் போட்டு வெல்லம் பாருங்கள் கோபுரம் மாதிரி 1 டீஸ்பூன் பாருங்க ஆயில் விட்டுருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்ததுன்னா இந்த தொக்கு ரெடின்னு பாருங்க. வாரத்தில் 3 நாள் கஞ்சி வச்சு சாப்பிடலாம். பச்சை மிளகா தொக்கு உங்களுக்காக இதே சமையல் சமைங்க ஜமாய்.